நான் தான் ஈசோப்புல் பேசுகிறேன். நான் சிலுவையோடு இணைவது தற்காலிக ஏற்பாடல்ல, பொறிக்கப்பட்ட முன்னேற்பாடு. ஈசனை முத்தமிட்டு வாசனை நுகர்ந்தது ஈசோப்பு தண்டு. அன்று தாகமாயிருக்கிறேன் எனும் குரல் தவிப்புடன் கேட்டது. கல்வாரியின் உச்சியில் மரத்தின் மத்தியில் மனிதத்தின் குரல் கசிந்தது. தண்ணீருக்கே தாகம் எடுக்குமா? வாழ்வின் நீரை வழங்கியவருக்கே நான் வரலுமா? என் சிறு மூளையில் சிந்தித்த போது கடற்பஞ்சை திரவத்தில் தோய்த்து எண்ணில் பொருத்தி விண்ணில் நீட்டினார்கள். இயேசுவின் உதடுகளின் எல்லையில் எனது பயணம் நீண்டது. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்பார்கள். இங்கே வல்லவனின் தாகம் தீர்க்கும் ஆயுதமாய் புல்தான் பயணிக்கிறது. பழைய ஏற்பாட்டின் பக்கங்களில் நான் பாவத்தை துரத்தும் துப்புரவாளன், பலியாடுகளின் இரத்தம் பூசி பழிதுடைப்பவன், தொழுநோயாளிகளின் தூய்மைக்கு குருதி தெளித்து சான்றளிப்பவன். எகிப்தின் வாதை காலம் வதைத்து எடுக்கையில் நான் பயன்பட்டேன். பலியாட்டின் குருதி எடுத்து நிலைக்கால்களின் தலையிலும் கரங்களிலும் பூசி சிலுவை அடையாளத்தை அங்கே ரகசியமாய் வைத்தேன். அந்த சிலுவை அடையாளம் மரண தூதனை நெருங்க விடாமல் விரட்டியது. சாவின் நிழல் வாசலில் விழாமல் என் இதழ்கள் தெளித்த இரத்தம் காப்பாற்றியது. நிலைக்கால்கள் ஆட்டுக்குட்டியின் பலியினை பறைசாற்றிய அடையாள சாட்சி. சிலுவை ஆட்டுக்குட்டியின் குருதியை கசியவிட்ட இரத்த சாட்சி. எகிப்தின் கதவுகள் நிழலின் மௌன சாட்சி. சிலுவை மரம் நிஜத்தின் வலிய காட்சி. ஈசோப்பினால் தூய்மையாக்கினால் உறைவனியிலும் தூய்மையாவேன் என தாவீது இசைத்தார். ஈசோப்பு தூய்மையாக்கும். நான் இரத்தம் தெளித்ததால் மக்கள் தூய்மையானது பழைய வரலாறு. எனில் இரத்தம் தெறித்ததால் நானே தூய்மையானதுதான் சிலுவை வரலாறு.